திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. இது வரைக்கும் நம்ம பொருள் பார்த்துட்டோம் 9 பாடலுக்கு. 10வது குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். கடவுளின் திருவடியில் ஆசை வைத்தவர்கள் இந்த பூமியில் தொடர்ந்து பிறந்து துன்பம் அனுபவிப்பதை விலக்கி பிறப்பெடுக்காத இன்ப நிலையை அடைவார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி அப்படின்னு என்னென்னா பிறப்பு, இயல்பு. அவன் பிறப்புலேயே அப்படி தான்ப்பான்னு சொல்லுவாங்க. இயல்பு, பிறந்ததுலேருந்து இருக்கிறது, ஒரு தேவையான வாழ்க்கை. குறைய சொல்கிறது, யாராவது ஒருத்தவங்க இட குடமாக இருந்தால் அவங்கள பார்த்து இவன் பிறவியே இப்படி தான் பார்க்கான்னு சொல்கிறோம். அப்புறம் பிறவி பெரும் கடல். பெரும்னா பெரிது. இப்போ பெரிதினா அளவில் பெருசாக இருக்குது. பெரிதினது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவதொன்று இல். அறிவில்லாதவங்க தங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுறாங்க, நட்பை கட் பண்ணுறாங்கன்னா பெரிய துன்பம் வராது. என்ன அப்புறம் பெரிதாற்றில் பெட்பக் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனைவி கணவனை பிரிஞ்சு இருக்கா, திரும்ப அவர் சேரும்போது அந்த கிடைக்கக்கூடிய இன்பம் அவர் பிரிஞ்சிருந்த பிறந்த ஒரு பெரிய துன்பத்தை அவளுக்கு திரும்பி ஞாபகப்படுத்துது. இங்கே பெரும் கடல், பெரிய கடல். கடல்னால் உப்பு அலைகள் நிறைந்தது. கடலுக்கு நிறையா சொல்லுவாங்க. கடலில் கரைத்த புலியை போல் கடல் நீர் இருந்தென்ன காஞ்சிரை பழுத்தென்ன. கடல் வெட்டினால் கருவாடு தின்னலாம் என்று உடல் வெட்டி செத்ததாம் கொக்கு. இப்படி பல சொல்லுவாங்க. குறள் கூட இருக்கு. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. நிலத்தில் ஓடக்கூடிய பெரிய தேர் கடலில் ஓடாது. கடலில் ஓடக்கூடிய பெரிய கப்பல் நிலத்தில் வராது. கடல் என்ன காமம் உழந்தும் மடலேரா பெண்ணின் பெருந்தக்கதில். கொந்தளிக்க கூடிய கடல் மாதிரி இருக்கக்கூடிய காதல் நோய் துன்புறுத்தினாலும் பொறுத்துக்கிட்டு மடலேறாமல் இருக்கக்கூடிய பெண்ணோட பெருமையை இந்த பாடலில் சொல்கிறார். அப்போ பிறவி பெருங்கடல் நீந்துவர்னா கடந்து போவாங்க. நீந்தார் நீந்த முடியாமல், அதாவது கடந்து போக முடியாமல் இருக்காங்க. யார்? இறைவனடி சேராதார், கடவுள்கிட்ட சேராதவங்க.